எல்லாமே இங்க பாரு. வேண்டாம் ஒரே ஒரு மீன் தான். மூணு போன குத்தம் போகுது. நான் இருக்க முடியாது. மூணு போன அப்புறம் வரமா எடுக்கணும். எனக்கு கூட இருக்கா? நீங்க ஒழுங்கா வர கூட இருக்கா? வேற கூட மூணு பாருல போடு மீன் போடுறதுல தலை போடுறதுதான். அந்த கருப்புல தள்ளியா லாஸ்டா போடுங்க. சின்ன தலையை கருப்புல லாஸ்டா பண்ண சாட்சி ஆள் நிக்கிறாங்க. மீன் மட்டும் தான் கொடுக்க தலை கூட ஒரு தரையா கொடுத்துருந்தா என்ன சொல்லி போயிடு. கூட விட உள்ளவா போச்சா போயிச்சா சொல்றா இல்லடா ஏன்டா எல்லாம் விட்டு நம்பர் கொடுக்கணும்னா ஒரு 50 ரூபா இல்ல கவலை தானே வரணும். அடுத்து நம்ம தான் வரும். அவ்வளவுதான் எல்லாம் சொல்லியாச்சு. சேலை பழகி போட்டா கொடுக்க போறது கிடையாது. ஆனா நீ என்ன பண்ணுங்க வாய்ப்பே கிடையாது. அவங்க உடனே விட்டு அவனை உங்களுக்கு அவ்வளவுதான் அவ்வளவுதாங்க அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் போட்டா கொடுக்க முடியாது. இப்ப எல்லாத்தையும் மட்டும் தான் போட்டோ கொடுக்க முடியும். எல்லாத்தையும் கூட போட்டோ வேணாம். சேலை போட்டா கொடுக்க முடியாதுப்பா. எனக்கு கஷ்டப்பட்டா முக்கியம். ஏன்னா
அவங்க லவலமா வச்சுக்கிறாங்க பாருங்க பாரு வண்டிக்கார வேண்டி நிற்கிறாங்க வந்து நீங்க தெரியல இல்ல சரி பசங்க தம்பி நிற்கிறாங்கல்ல பழசு நினைச்சீங்கன்னா இங்க போகிறது யாருமே நினைக்க மாட்டேன்றாங்க உள்ள பழசு நினைச்சீங்கன்னா பழசு எல்லாம் சும்மா உடனே மறந்துடுவோம் இதான் மனுஷனோட இயல்பு ஏன் வேலை உங்களோட சுயநலத்துக்காக நீங்க வேலை செய்யறீங்க ரைட்டு என்னோட சுயநலத்தை இங்க பாரு நான் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க ஒண்ணு கிடையாது குரல் மட்டும்தான் சிந்தாக்கா ஐசி கருவி பாருக்கா எல்லாமே பாலா இருக்கு கொஞ்சம் ஊற்றி தூக்கியா கொடுங்க உங்களுக்கு உங்க வேலையே கரெக்டாக பார்க்குறீங்க கேட்ச் பண்ணி திரும்ப யாருக்காக நீயாவது ஒரு ஆள் பாருங்க நாங்கள் எத்தனை பேர் பாருங்க மீனுக்கு பாதுகாப்பு அந்த பாடல அப்படியா அப்படி அப்படியே பெரிய பாடம் அப்படியா நீனா போடுவேன் போடு 250 அப்பா போட சொல்லி வெல்க்ரோனா வெல்க்ரோ வெல்க்ரோ என்ன விஷயம் வருஷம் ஃபுல்லா துணி வாங்குறது ஒரு கணக்கு வாங்குவாங்க ஒரு
ஒரு சேனல் விஷயம் ரன் பண்ண முடியல. அது வரவங்கிட்ட கேட்கலாம். ஏன்னா வரவங்கிட்ட எல்லாருக்கும் எச்சரிக்கை. எந்த பக்கம் மத்தியா? இல்ல எந்த பக்கம் மத்தியா? அச்சு விட்டுதான் போயிடு நான் முடிஞ்ச அளவுக்கு களை ஓட்டுறதுக்கு அப்படிலாம் இருக்கும். பின்னாடி